Hi all, welcome to Demystifying Markets. So this is related to question and answers related to training April month batch kaga 2025 April kaga market profile and order flow classes வந்து நம்ம announce பண்ணிருந்தோம். So at the very best cost of 3500. So ரொம்ப valuable-ஆன ஒரு course market profile. ஸோ அதில் வந்து எனக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்குங்க. ஸோ அது ரிலேட்டடான queries எல்லாத்தையுமே நான் வந்து கிளப் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரைஸ் பண்ண எல்லா queriesம் கிளப் பண்ணி அதுக்கு நான் ஆன்சர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்குண்டான டீட்டெயில் வீடியோஸும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வை மார்க்கெட் ப்ரொஃபைல் இஸ் இம்பார்ட்டன்ட் பிகாஸ் இட் இன்க்ளூட்ஸ் டைம் அண்ட் ப்ரைஸ். ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலான கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே என்ன மாதிரி இடங்களில் மார்க்கெட் ப்ரொஃபைலை நீங்கள் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம், மார்க்கெட் ப்ரொஃபைலில் வச்சு ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எஸ்எல் பிளான் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறைய queries அண்ட் ஆப்ஷன்ஸ் அண்ட் ஈக்விட்டி அண்ட் ஃபியூச்சர்ஸ்லையும் நம்மளால் வந்து இது ப்ளே பண்ண முடியுமா, எல்லாத்துக்கும் உண்டான ஆன்சர்ஸ் எல்லாமே நான் அந்த டீட்டெயில் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸில் உங்களுக்கு அந்த கொஷின்ஸ்க்கு உண்டான கிளாரிட்டி எல்லாமே கிடச்சிரும். ஸோ வித் தட் நோட், இஃப் யூ ஆர் ரியலி இன்ட்ரெஸ்டட் ஃபார் ஏப்ரல் மந்த் பேட்ச், ஸோ அட் காஸ்ட் ஆஃப் பெஸ்ட் காஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 3500 மார்க்கெட் ப்ரொஃபைல் போத் ஆர்டர் ஃப்ளோவும் நம்ம கற்றுக்குறோம். ஸோ இது வந்து ஏப்ரல் மந்த்க்கான டிஸ்கவுண்ட் மட்டும்தாங்க. இஃப் யூ ரியலி இன்ட்ரெஸ்டட் கைண்ட்லி காண்டாக்ட் தி வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் ஏர்லி பேர்ட் ஆஃபர் தான் இது. ஸோ தேங்க்ஸ் ஆல் ஃபார் வாட்சிங்.